ஒரு சூப்பரான ஒரு பிளேஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். லொக்கேஷன் போடுறேன். முக்கியமாக பாண்டிச்சேரி பசங்க பக்கத்துலேயே உங்களுக்கு என்ன ஃபால்ஸ் வேணுன்னா இங்கே வந்து குளிச்சிக்கலாம். சீரியஸாக இங்கே பாருங்கள். ஹலோ வணக்கம் மக்களே. பொதுவாக வெயில் காலத்தில் ஏதாவது ஒரு மலைப்பகுதிக்கு போய் என்ஜாய் பண்ணுறது எல்லாருக்கும் பிடிச்சமான ஒரு விஷயம். அதுவும் பைக்கில் மலைப்பகுதியில் ட்ரிப் போகிறது வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். பூச்சேரி மாநிலத்தில் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு வாட்டர் ஃபால்ஸ் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் எவ்வளோ பக்கத்தில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 120 கிலோமீட்டர் பக்கத்துலேயே ஒரு ஃபால்ஸ் இருக்குன்னா பார்த்துங்களேன். அந்த இடம் வேறு எங்கேயும் இல்லைங்க, கள்ளக்குறிச்சி பக்கத்தில் இருக்கக்கூடிய வெள்ளிமலைன்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல தான் இருக்குது. நிறைய பேர் வெள்ளிமலைன்றதும் நிறைய பேருக்கு நான் கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய வெள்ளையங்கிரி மலை தான் நிறைய பேருக்கு ஞாபகம் வரும். அந்தளவுக்கு இது மலை பெரிய மலை இல்லாட்டியும் கூட, அந்தளவுக்கு இங்கே பகுதியில் கூலிங் இல்லாட்டியும் கூட இந்த இடம் ஓரளவுக்கு கூலிங்காக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக தான் இருக்கும். என்னடா இது அந்த அளவுக்குன்னு சொல்கிற அளவுக்கு இந்த மலையை பற்றி பார்க்க என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக நம்ம வந்து ஒரு மலைப்பகுதிக்கு போனோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 250 300 கிலோமீட்டர் பயணம் செஞ்சால் தான் ஒரு மலைப்பகுதியை அடைய முடியும். அதுவும் ரொம்ப கூலிங்கான மலைப்பகுதியை அடைய முடியும். அந்த மாதிரிலாம் ட்ராவல் பண்ணும்போது நம்மளுக்கு நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கும், நிறையா உடல் வலி இருக்கும். அதுவும் இல்லாமல் பார்த்தா லீவ் கூட கிடைக்காது. ஏன்னா கோயம்புத்தூர் போனோம், அந்த சைடில் போயிட்டு கொடைக்கானல் போகிறோம் அப்படின்னா கூட 2 நாள் 3 நாள் லீவ் போடுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாதிரி வந்து ஒரு 100-120 கிலோமீட்டர் பக்கத்தில் இருக்கக்கூடிய மலைப்பகுதிக்கு நம்ம போகிறதுக்கு அதிகபட்சமாக ஒரு நாள் ஆஃபீஸில் லீவ் போட்டால் போதுங்க. அந்த அளவுக்கு வந்து என்ஜாய் பண்ணக்கூடிய மலையை தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற இந்த காட்சி எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா வெள்ளிமலை நான் போகும்போது பார்க்கக்கூடிய காட்சிகள் தான். இந்த இடத்துக்கு நான் போகிறதுக்கு எனக்கு அதிகபட்சமாக கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் தான் காட்சி. அதுக்குள்ளே நான் அந்த இடத்த வந்து ரீச் ஆகிட்டேன்னா பார்த்துக்கோங்களேன். இப்போது இந்த இடத்துக்கு போகும்போதே வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடத்து பக்கத்துலேயே வந்து டென்ட் போட்டு தங்குற அளவுக்குலாம் வசதியான வாய்ப்புகள்லாம் இங்கே நிறையா இருக்குது. அது இல்லாமல் சமைச்சு சாப்பிட்றதுக்கு இடமும் நிறையா இருக்குது. அதாவது ஒரு நாளுக்கு டூருக்கு இந்த இடம் வேறு லெவல் எக்ஸ்பீரியன்ஸாகவும் பெஸ்ட்டாகவும் இருக்குன்றதுல எனக்கு நம்பிக்கை இருக்குது. உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் இந்த இடத்துக்கு வந்து போய் பாருங்கள். வீடியோ முழுதாக பார்க்குறதுக்கு முன்னாடி பிளாக் ட்ராவல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் இதுக்கேற்ற மாதிரி வீடியோக்களை நான் இதுக்கப்புறம் போட முடியும். வாங்க ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போயிடலாம். வீடியோக்குள்ளே நான் அதுக்கப்புறம் பேச போகிறதில்ல. இதுக்கப்புறம் லைவ் ஆடியோ ஏற்கனவே இப்போ ரெக்கார்ட் பண்ண உண்மையான ஆடியோ தான் வரப்போகுது. அதனால் நீங்கள் சவுண்ட் அதிகமாக வச்சு கேட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேட்டிவான நியூஸ்லாம் உங்களுக்கு நிறைய கிடைக்கும். பிளாக் ட்ராவல் சாருக்கு திரும்பவும் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை தொடர்ந்து பாருங்கள், ஃபுல்லாக பாருங்கள் மக்களே. கள்ளக்குறிச்சி வெள்ளிமலை அந்த மலையிலேருந்து எரசக்காடு அப்படின்ற ஒரு ஊரில் இருக்கும். இது நம்மளுடைய ஃப்ரெண்டு, கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷமாக நம்மளுடைய ஃப்ரெண்டு, அவருடைய கருத்தில் தான் பண்ணோம். இப்போ இந்த இடத்துல கொஞ்சம் சமைச்சு காட்டுட்டு இங்கே கேம்ப் டென்ட் போட்டுட்டு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்னு பார்க்குறோம். வெள்ளிமலையிலேருந்து கீழே வரும்போது இந்த ஒரு சின்ன ஒரு ஃபால்ஸ் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா வனத்துறை அந்தளவு ரெஸ்ட்ரிக்ஷன் கிடையாது. ஸோ நம்ம இங்கே குளிக்கலாம். இருக்குது தண்ணி ஓரளவுக்கு பரவாயில்ல. அதான் போகிறோம். இப்படி நடந்துட்டு வரும்போது சீரியஸாக இங்கே பாருங்கள், ₹5 ட்ரெஷர் மாதிரி கிடச்சிருக்கு. இயற்கையாக பார்த்து நம்மளுக்கு ₹5 கொடுத்துருக்கு. அதுவும் பொங்கல் டைமாக. இந்த இடத்துல அதுவும் இறங்கி வராங்க இடத்த கண்டுபிடிச்சி. சீக்கிரம் வாங்க, எவ்வளோ நேரம் என்ன பண்ணீங்க? சூப்பரான ஒரு பிளேஸ் கண்டுபிடிச்சிருக்கோம். லொக்கேஷன் போடுறேன்.
முக்கியமாக பாண்டிச்சேரி பசங்க பக்கத்துலேயே உங்களுக்கு என்ன ஃபால்ஸ் வேணுன்னா இங்கே வந்து குளிச்சுக்கலாம்.